வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் லிவிங் டாக்னு ஜீனோ அப்படிங்கிற டாக் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சவாவா மிக்ஸ்டு பிரீட். இந்த டாக் யூஎஸ்ஏல இப்போ இருக்கு. அதுக்கு வயசு பார்த்தீங்கன்னா இப்போ 22 இயர்ஸ் 76 டேஸ் ஆச்சு. இந்த டாகோட ஓனர் இது 2 இயர்ஸா இருக்கும்போது இருந்து வச்சிருக்காங்க. இந்த டாக் வந்த புதுசுல அவங்க யூனிவர்சிட்டி போயிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு 47 இயர்ஸ் ஆச்சு. இந்த டாகோட ஓனர் பேர் அலெக்ஸ். அவர் சொல்றாரு, ஜீனோக்கு இவ்வளவு வருஷமா நான் நல்லா கேர் கொடுத்து வளர்த்திருக்கேன். அது இன்னுமே நல்லா ஹெல்த்தியா தான் இருக்குன்னு சொல்றாங்க. வயசாக ஜீனோக்கு நான் ஹாப்பி லைஃப் கொடுத்துட்டு இருக்கேன். ஜீனோ என்ன டயட் ஃபாலோ பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா பாயில் சிக்கன் வித் ரைஸ் அண்ட் கேரட் சாப்பிடுது. அலெக்ஸ் ஜீனோக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரிங்க் கூட கொடுக்குறாங்க. அது என்ன ஸ்பெஷல் ட்ரிங்க்னு பாத்தீங்கன்னா கோட்டோட மில்க்ல பம்கின் பவுடர் அண்ட் ஃபிஷ் ஆயில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. வயசாக ஜீனோக்கு முன்ன மாதிரி கண்ணு காதும் சரியா கேட்கறது இல்ல. அலெக்ஸ் சொல்றாங்க, நாங்க 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்த இந்த ஜேர்னிக்கு நான் ரொம்பவுமே கிரேட்ஃபுல்லா இருக்கேன்னு. நாங்க 2 பேருமே சேர்ந்து நிறைய குட் அண்ட் பேட் டைம்ஸ் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம். இன்னும் எவ்வளவு நாள் நாங்க ஒன்னா இருக்க போறோங்கிறது தெரியல. இனி கிடைக்க போற டைமை நாங்க ஒன்னா ஹாப்பியா ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி புது புது விஷயங்களை டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.